Hi friends, welcome to Samriya channel. என்னடா இது திருவிழா மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது என்ன எக்ஸிபிஷனான்னு யோசிக்கிறீங்களா? இது எக்ஸிபிஷனோ திருவிழாவும் இல்லைங்க. இது நம்ம பள்ளிக்கரணையில் இருக்க ஃபண்டாஸ்டிக் ஜெயச்சந்திரன் தான். பேருக்கேற்ற மாதிரியே நிஜமாகவே ஃபண்டாஸ்டிக்காக இருக்குங்க. 30 ரூபாய்க்கு மொறுன்னு தோசை, 90 ருபீஸ்க்கு சிக்கன் பிரியாணி, 20 ரூபாய்க்கு கோன் ஐஸ்கிரீம், இதெல்லாம் இன்னமும் கிடைக்குதுன்னு நம்ப முடியுதா? இதெல்லாம் நம்ம ஜெயச்சந்திரனில் கிடைக்குதுங்க. ரொம்ப கம்மி விலையில். இந்த இடத்துல ஃபுட் ஸ்டால் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில், 3rd ஃப்ளோரில். கோன் ஐஸோட குவான்டிட்டி பாருங்கள், நிறையாவே கொடுத்தாங்க. 10 ருபீஸில் சுகர் கேன் ஜூஸில் ஆரம்பித்து 30-40 ருபீஸ்க்கு ஃப்ரெஷ் ஜூஸு, 70 ருபீஸ்க்கு ஷவர்மா அப்படின்னு கலக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு எதை சாப்பிட்றது எதை விடுறதுனே தெரியல. எல்லாமே பார்க்க நல்லா இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது. அண்ட் நிறைய லைவ் கவுண்டர்ஸ் இருந்தது. சப்பாத்தி, தோசை அங்கேயே சுட்டு தராங்க, பாவ்பாஜி செஞ்சு தராங்க, சாட் ஐட்டம் வேணுமா சாட் ஐட்டம், சூப் வேணுமா சூப்பு, கார்ன் வேணுமா கார்னு, பாப்கார்ன் வேணுமா அதுவும் இருக்குது. எல்லாமே இங்கே கிடைக்கிது. எல்லாமே 20 ருபீஸ்லேருந்து 50 ருபீஸ்க்குள்ளே தாங்க. இங்கே இல்லாத ஃபுட் ஐட்டமே இல்லைன்னு சொல்லலாம். பாருங்கள் முட்டை தோசை போட்டுட்ருக்காங்க. அது மட்டுமா பொடி தோசை, பன்னீர் தோசை, மஷ்ரூம் தோசை, என்ன வேணாலும் நம்மளுக்கு உடனடியாக செஞ்சு தராங்க. கூட்டம் தான் கொஞ்சம் ஜாஸ்தி. க்ரௌட் அவாய்ட் பண்ணோன்னா வீக் டேஸில் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. அதுவுமே நல்ல கூட்டம் தான். ஆனால் வீக்கெண்ட்ஸை விட வீக் டேஸில் கொஞ்சம் க்ரௌட் கம்மியாக இருக்குது. இங்கே உட்காந்து சாப்பிட ஸ்பேஸ் இருக்குது, மேலேயும் உட்காந்து சாப்பிட ஸ்பேஸ் இருக்குது. இதெல்லாம் செம்ம டெம்டிங்காக இருந்தது. நம்ம சின்ன வயசில் பார்த்த பால்கோவா பேக்கெட்லாம் இருந்தது. 30 ரூபா தான். இந்த குலாப் ஜாமுன் வந்து 22 ரூபா, ரசகுல்லா 22 ரூபா. காஃபிங்க, ஃபில்டர் காஃபி வெறும் 10 ரூபா தாங்க. ஸ்ட்ராங்காக இருந்தது, பாலும் திக்காக இருந்தது. தோசை ஐட்டம், இட்லி ஐட்டம் பாருங்கள். இட்லி 25, ஆனியன் தோசை 30, பன்னீர் தோசை 50ன்னு எல்லாமே ரேட் கம்மியாக இருந்தது. நான்வெஜ்ஜில் எடுத்துக்கிட்டால் சிக்கன் லாலிபாப், சிக்கன் விங்ஸ்லாம் 40 ரூபா, ஃப்ரைட் சிக்கன் 65 ரூபா. தோசை சைஸை பார்த்திங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. சாம்பார்லாம் அட்டகாசமாக இருந்தது. குவான்டிட்டி குவாலிட்டி எல்லாமே சூப்பர். பாருங்கள், பர்கரில் வந்து பெரிய பேட்டி வச்சுருந்தாங்க உள்ள. பிரியாணியோட குவான்டிட்டியும் ஜாஸ்தியாக இருந்தது. இது வந்து சிக்கன் பாப்கார்ன் வெறும் 65 ருபீஸ் தான். இது மட்டுமா வெஜிடேரியனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெஜ் பிரியாணி, டொமேட்டோ ரைஸ்லாம் இருக்குது. வெஜ் பிரியாணிலாம் 40 ரூபாய்க்கு அவ்வளோ தராங்க, ஒருத்தரால் சாப்பிட முடியல. இது இல்லாமல் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஐட்டம்ஸு. ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்ஸான பாதுஷா, ஜாங்கரி, லட்டு இதெல்லாம் 1/4 கிலோ 75 ரூபா தான். பன்னீர் ஜாமுன், குலாப் ஜாமுன்லாம் 1/4 கிலோ 90 ருபீஸ். காஜு ஸ்வீட்ஸ் மட்டும், கேஷ்யூ ஸ்வீட்ஸ் மட்டும் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி, 200 ருபீஸ்க்கு 1/4 கிலோக்கு விற்கிறாங்க. ரெகுலர் சைஸ் பீட்சாலாம் 70-80 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. மற்ற இடத்தோட கம்பேர் பண்ணும்போது ரேட் ரொம்பவே கம்மி தான். பாசுந்தி, கேக், டோனட்டுன்னு ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருந்தாங்க. சரி, ரேட் இவ்வளோ கம்மியாக இருக்கே, குவாலிட்டி இருக்காதுன்னு பார்த்தா குவாலிட்டியும் நல்லா இருந்ததுங்க. கடை நாங்கள் விற்றுட்டே இருக்காங்க. ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு இடத்துக்கு போய் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரன் பள்ளிக்கரணையில் இருக்கிற ஃபுட் கோர்ட் வந்து கரெக்டான சாய்ஸ். இந்த ரேட்டுக்கு இந்த குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி எங்கேயுமே கிடைக்காது. இந்த ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரன் ஃபுட் கோர்ட் வந்து ஃபுட்டீஸ்க்கு ஒரு மஸ்ட் ட்ரை ஸ்பாட். நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கும் இதே எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா ப்ளீஸ் விசிட் ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரன் பள்ளிக்கரணை. இந்த மாதிரி பல இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை திரும்பவும் வந்து நான் மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jemima. Take care. Thanks for watching.